നമ്മുടെ കർത്താവായ യേശുക്രിസ്തുവിന്റെ നാമത്തിൽ എല്ലാവർക്കും ഒരിക്കൽ കൂടെ സ്നേഹവന്ദനം. മർക്കോസിന്റെ സുവിശേഷം 16:10 അതിന്റെ 20-ാമത്തെ വചനം നമ്മോട് ഇങ്ങനെ പറയുകയാണ്, കർത്താവ് അവരോട് കൂടെ പ്രവർത്തിച്ചും അവരാൽ നടന്ന അടയാളങ്ങളാൽ വചനത്തെ ഉറപ്പിച്ചും പോന്നു എന്ന്. ഇന്ന് ഈ അത്ഭുത സാക്ഷ്യം കേൾക്കുന്ന ദൈവമക്കൾ, അമേൻ, എത്ര പേർ ഉറച്ചു വിശ്വസിക്കുന്നുണ്ട്? ഇന്നും നമ്മുടെ കർത്താവായ യേശുക്രിസ്തു ജീവിക്കുന്ന ദൈവമാകുന്നതുകൊണ്ട് അത്ഭുതങ്ങളാലും അടയാളങ്ങളാലും വചനത്തെ ഉറപ്പിക്കുന്ന കർത്താവാണെന്ന്. അങ്ങനെ ഇന്നൊരു അത്ഭുത സാക്ഷ്യം, ആശാദേവിയക്കയുടെ അത്ഭുത സാക്ഷ്യം നമ്മളിന്ന് കേൾക്കാൻ പോവുകയാണ്. അകസല്ലെങ്കിൽ കർത്തർക്കുള്ള വാഴ്ക്കയിലെ എന്ന പെരിയ അത്ഭുതത്തെ ചെയ്ത കർത്തർക്ക് സൂത്രം. എനിക്ക് വന്ന് തിടീർന്ന് ഒരു തല ചുത്തിരുന്നിച്ചു, ഒരു വാങ്ങി വന്നിച്ചു. அப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாம வீட்ல யாருமே இல்ல. எத்தனை நாள் அப்படி உங்களுக்கு இருந்து? 6 நாள் இருந்துச்சு வீட்லயே. ஓகே. அக்கா പറയുന്നത് 6 ദിവസമായിട്ട് നിരന്തരമായിട്ട് അക്കയ്ക്ക് ശർദ്ദലും ശാരീരികമായ ബുദ്ധിമുട്ടും എല്ലാം അനുഭവിച്ചുകൊണ്ടിരിക്കുകയായിരുന്നു. அப்புறம் அக்கா எனக்கு எந்திரிச்சு நடக்க முடியாது, ஊந்து தான் போவேன். அப்போ 6வது நாள் கரைய அம்மாவை கூப்பிட்டு, அப்போ அம்மா ஜெபிச்சிச்சு. எங்களுக்கு ஜெபிக்கும் போது ஒருலஸ் தண்ணி, நான் குடிக்கும் போது வாந்தி இல்லை எனக்கு. மறுநாள் தேனிக்கு மீட்டிங் போகணும்னா அண்ணன் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து அயன் பண்ணி வச்சுட்டு போகணுங்கும்போது எனக்கு ஒன்றும் முடியல. அப்போ அண்ணன் என்னை தூக்கி கொண்டு போச்சு. அந்த நைட்டு ஒரு நாள் என்னச்சு, போகிற முதல் நாள் 12 மணிக்கு நைட்டு எனக்கு வாந்தி பண்ண ஊந்து தான் போவேன், அண்ணன் பின்னாலே வரும். அப்போ போய் நம்ம வாந்தி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து நின்றுக்கிட்டு இருந்தது திடீர்னு கீழே வந்தாச்சு 12 மணிக்கு. அப்போ என்ன செய்ய அப்படின்னு எனக்கு தெரியல. அப்போ நான் ஒரே வார்த்தைனா, ஆண்டவரே எனக்கு எந்திக்க முடியாது, தூக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்பண்ணே இஞ்சி முடிச்சு பார்த்தாரு. அப்போ நான் ஆண்டவர் ரொம்ப நினச்சேன். மறுநாள் என்னை ஆஸ்பத்திரி ட்ரீட் பண்ணாங்க. அப்போ எல்லாருக்கும் உனகைய நம்ப முடியாது, இல்லை இறந்து உயிர் வந்துட்டாங்க. நோக்கணும், சிஸ்டர் பரையின சாட்சியம் இதான. അക്കയ്ക്ക് നിരന്തരമായിട്ട് ഇങ്ങനെ വോമിറ്റിംഗ് കൂടി നടക്കാൻ പോലും കഴിയാത്ത വിധത്തിൽ നിലത്ത് ഇഴഞ്ഞ് പോയാണ് വോമിറ്റിംഗ് ചെയ്തുകൊണ്ടിരുന്നത്. അതുപോലെ 6 ദിവസം നിരന്തരമായിട്ട് വോമിറ്റിംഗ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുകയാണ്. അതിനിടയ്ക്ക് ഒന്ന് വീട്ടിലേക്ക് വിളിച്ച് പ്രാർത്ഥിച്ച് വെള്ളം കൊടുത്തു എന്നൊക്കെ പറയുന്നുണ്ട്. എന്നാൽ നോക്കണം പ്രീതി മക്കളെ, ഒരു ദിവസം രാത്രി 12 മണി ആയപ്പോൾ സഹിക്കാൻ വയ്യാത്ത വോമിറ്റിംഗും ബുദ്ധിമുട്ടും എല്ലാം കാരണം നിൽക്കാൻ പോലും കഴിയാത്ത അവസ്ഥയിൽ പൊക്കിയെടുത്തുകൊണ്ടാണ് ഹോസ്പിറ്റലിലേക്ക് കൊണ്ടുപോകുന്നത്. എന്നാൽ കണ്ടു നിൽക്കുന്നവർ പറയുകയാണ്, ഇനി ജീവിക്കുമോ എന്നറിയ ില്ല എന്ന് പോലും പറയത്തക്ക രീതിയിൽ അത്രയ്ക്ക് വയ്യാത്തൊരു സാഹചര്യത്തിലേക്ക് ഒക്കെ കടന്നുപോയി. എന്നാൽ ഹോസ്പിറ്റലിൽ എന്നാ നടന്നതൊക്കെ? ഹോസ്പിറ്റലിൽ പോകണമെന്ന് എനിക്ക് ചേർ കൊണ്ടുവന്ന് എന്നെ തൂക്കിട്ട് പോണാങ്ക. പോയി എന്നെ പാകണമോ എല്ലാം പാത്താങ്ക. പാത്തിട്ട് എന്നെ ഐസിയുള്ള കൊണ്ടുപോയി 10 ബോട്ടിൽ ഗ്ലൂക്കോസ് ഏത്തനാങ്ക. പിന്നെ ഊസി എപ്പി പോകണോ പോട്ടിട്ട് പോട ഇടമില്ലെന്ന് വയറ്റിൽ കൂടെ ഊസിയെല്ലാം പോട്ടാങ്ക. അപ്പോൾ ഡാക്ടർ മറന്നാലും ചെന്നാൽ എന്തിച്ച് നടന്നിരുങ്ങമ്മ അപ്പിന്നാങ്ക. இப்போ எனக்கு எந்திக்க முடியாதுன்னு டாக்டர் பிடிச்சி என்னை இறக்கி விட்டுட்டு, இறக்கி விட்டோடனே எனக்கு நிற்க முடியல. அப்போ அந்த டாக்டர் மறுபடி சிஸ்டரை கூப்பிட்டு சேர் எடுத்து போடுங்க அப்படின்னு அவரை என்னை கட்டில் தூக்கி கூப்பிட்டு போயிருச்சு. மறுநாள் நான் வரும்போது நீ நடக்கணும் நான். அப்போ நான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ அந்த தைரியத்தில் மறுநாள் எனக்கு அப்பவுமே ஏதோ ஒன்று செஞ்சிச்சு. காலையில் எந்திரிச்சு நடந்துடலாம்ட்டு நானே டாக்டர் வந்தோடனே எந்திரிச்சேன். எந்திரிச்சு நின்று பார்த்தேன். இறங்கி டாக்டர் இறங்க வேண்டாம்னா நான் இறங்கி நின்னேன். ஆனால் எனக்கு நிற்க முடியல, டாக்டரை பிடிச்சார். நான் வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் நான் இறங்கினேன். அப்போ ஆண்டவரை நான் நினச்சேன், எனக்கு இப்படியெல்லாம் இருக்குது, நான் வீட்டுக்கு போகணும் போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு உறுதி எனக்கே இல்லை. அப்படியெல்லாம் இருந்தேன். ഒക്കെ പറയുന്നത് അടുത്ത ദിവസം ഹോസ്പിറ്റലിൽ ഇരിക്കുമ്പോഴും ഒന്നിറങ്ങി നിൽക്കുവാൻ പോലും കഴിയാത്ത വിധത്തിൽ ശരീരത്തിനകത്ത് ബലഹീനതയാണ്. ഡോക്ടർ ഒന്ന് പിടിച്ചിറക്കാൻ നോക്കി, പക്ഷെ അപ്പോൾ പോലും നിൽക്കാൻ കഴിയാത്തതുപോലെ തളർച്ചയും ക്ഷീണവും ഒക്കെ ആയിരുന്നു. എന്നാൽ അടുത്ത ദിവസങ്ങളിൽ ഞങ്ങളെ ചിന്തിച്ച് അവിടുന്ന് പ്രാർത്ഥിക്കുവാനായിട്ട് കർത്താവ് സഹായിച്ചു. എന്നാൽ പ്രാർത്ഥിച്ചു കഴിഞ്ഞപ്പോൾ എന്തോ ഒരു ധൈര്യം ശരീരത്തിനകത്ത് വരുന്നത് പോലെ അക്കയ്ക്ക് ഫീൽ ചെയ്തു. അതുക്കപ്പുറം ഉള്ളാലും നടക്കം മുടിഞ്ഞതാ? அதுக்கப்புறம் நான் தைரியத்தோடு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டே நடந்தேன். அந்த கட்டிலும் இந்த கட்டிலும் பிடிச்சு பிடிச்சு நடந்தேன். மறுபடியும் நான் வீட்டுக்கு போகிறோம் நானே டாக்டர்கிட்ட கேட்டேன். டாக்டர் சரி போங்க அப்படின்னு எனக்கு 10 நாள் லீவ் கொடுத்து பேர் போட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டு ஒரு சப்போர்ட்டில் தான் நீங்கள் நடக்கணும் அப்படின்னாங்க. அப்போ வீட்டில் வந்து எனக்கு அண்ணன் வந்து கம்பியெல்லாம் கட்டி கொடுத்து, அண்ணன் வேலைக்கு போகுதுனால யாரும் வீட்டில் இல்லை, கம்பியெல்லாம் கட்டி கொடுத்து நடந்தேன். பையா பையா நடந்தால் ஒரு ஏதோ ஒரு சப்போர்ட்டில் பிடிச்சி ஒரு தடவை தான் போக முடியும், மறுபடியும் எனக்கு திருப்பி இங்கிட்டு வர முடியாது. அப்படி சமயத்தில் அண்ணன் என்னை காலையில் கொண்டு போய் தீயை போட்டு சூட்டுக்கு உட்கார வச்சுட்டு, அண்ணன் 3 நாள் எங்கேயும் போயிட்டு யாரும் கூப்பிட்டாங்கன்னு போயிட்டு வரது வரைக்கும் அங்கே தான் இருப்பேன். மறுபடியும் எனக்கு எழுந்து போக முடியாது. அண்ணன் வந்து மறுபடியும் கூட்டிகிட்டு போய் தான் என்னை கட்டில் போய் விடணும். அப்போ
பாஸ்டர் நீங்கள் எல்லாரும் வந்து என்னை ஜெபிக்க வந்தீங்க. அப்போ எனக்கு வந்து பத்தடிக்கு அங்கிட்டு வார ஆள் யாருன்னு தெரியாது. എന്നാൽ വീട്ടിൽ തന്നിട്ടും നടക്കാൻ കഴിയാത്ത ഒരു സാഹചര്യത്തിൽ വീടിനകത്തൊന്ന് പിടിച്ച് നടക്കുവാനായിട്ട് കമ്പിയൊക്കെ വെച്ച് ഒരു സപ്പോർട്ടിന് വേണ്ടിയിട്ട് എന്ന് വെച്ചാൽ ബെഡ്റൂമിൽ നിന്നും ടോയ്ലറ്റിലേക്കോ അല്ലെങ്കിൽ കിച്ചണിലേക്കോ ഒക്കെ പോകുവാൻ കമ്പി കെട്ടി അതിൻ്റെ സഹായത്തോടെയാണ് ഒക്കെ പിടിച്ച് നടന്നുകൊണ്ടിരുന്നതെന്നാണ് പറയുന്നത്. എന്നാൽ അടുത്ത ദിവസം ഞങ്ങൾ അദൃശ്യമായിട്ട് ഒന്നുകൊണ്ട് കണ്ട് പ്രാർത്ഥിക്കാനായിട്ട് ചെല്ലുമ്പോൾ ഞങ്ങൾ കാണുന്ന കാഴ്ച ഇതാണ്, കമ്പിയിൽ പിടിച്ച് മാത്രം നടക്കാൻ കഴിയുന്നൊരവസ്ഥ. അപ്പോൾ എന്നെ നടന്നിച്ചിട്ട് ஆனால் வார அந்த கலருக்கு மாத்திரம் தெரியும் எனக்கு. ஆனால் நீங்கள் வந்தபோது கூட நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கலர் கலராக வராங்கன்னு, யார் வராங்கன்னு எனக்கு தெரியல. பக்கத்தில் வந்தும் கூட உங்களை நான் தெரியல. ஆனால் நீங்கள் வந்து பேச்சு கொடுத்த உங்கள் குரலை பார்த்து தான் நான் ஓ இது பாஸ்டர் வந்திருக்காரான்னு நான் கேட்டேன். നോക്കണം പ്രീതി മക്കളെ, ആ സമയത്ത് ഇത്രയധികം ശാരീരിക ബുദ്ധിമുട്ടാണ്, അക്കയ്ക്ക് ദൂരത്തു നിന്ന് വരുമ്പോൾ ആരാണെന്ന് ആളുകളെ ഐഡൻറ്റിഫൈ പോലും ചെയ്യാൻ കഴിയാത്തത്ര ബുദ്ധിമുട്ട്. കളറുകൾ മാത്രം തിരിച്ചറിയാൻ കഴിയും. ഞങ്ങൾ അടുത്ത് ചെല്ലുമ്പോൾ പോലും ഞങ്ങൾ ആരാണെന്ന് മനസ്സിലാകുന്നില്ല. അതുമാത്രമല്ല, ശബ്ദം കൊണ്ടാണ് പാസ്റ്റാണ് വന്നിരിക്കുന്നതെന്ന് ഐഡൻറ്റിഫൈ ചെയ്യാൻ കഴിയത്തുള്ളൂ. അത്രയും ഒരു ഏറ്റവും മോശമായൊരു സാഹചര്യത്തിലാണ് ഞങ്ങൾ അക്കയെ കാണുന്നത് ആ സമയത്ത്. അപ്പോൾ இப்போ மறுநாள் நான் சொன்னேன், எனக்கு இப்போ நல்லா இருக்குது, நான் எந்திரிச்சு நானாக நடந்துருவேன் அப்படின்னு. அப்போ அண்ணன் சொன்னார், சரி முடிஞ்சா நீ நடந்து வர அப்படின்னு. இப்போ பையா எனக்கு நான் நீங்கள் வந்து ஜெயிச்சு போன பிறகே நான் பையன் சிவரை பிடிச்சி நான் நடக்க தொடங்கினேன். தொடங்கிட்டு அப்போ என்னைய சொன்னாங்க, 5 மாதம் ஆகும் சர்ச்சுக்கு வர அப்படின்னு. எனக்கு ஒரு ஆர்வம், நான் போகணும் சர்ச்சுக்கு, நீ எப்படி தூக்கினாலும் போங்க அப்படிங்கிற நிலைமையில் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் எனக்கு வந்து ஜெபிக்கிறவங்க, உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார், என்னை வந்து பார்க்க வந்த மக்களும் இது கேட்டு கேட்டு வந்தாங்க, எல்லாரும் எப்படி இருக்காங்க வந்து பார்த்துட்டு போனவங்கலாம் இது நம்ப முடியாது அப்படின்னு எஸ்டேட் ஆளுகளும் சொல்லியாச்சு. சர்ச்சிலேருந்து என்னை தெரிஞ்சவங்க வந்து பார்த்தாங்க, அண்ணன் வந்து யார்ட்டையுமே சுகம் இல்லை அப்படின்னு சொல்லலை, பாதிபத்துக்கு தெரியாது, எனக்காக எல்லாரும் ஜெபிச்சாங்க, அது ஆண்டவர் சத்தத்தை கேட்டார், எனக்கு ஜீவனை கொடுத்துருக்காரு. ஆனால் 2 மாதமாக அண்ணன் தான் எனக்கு தலை கூட வாரி விடணும், எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அண்ணன் தான் 2 நேரம் சமையலை கொடுப்பாரு, 1 நேரம் வந்து அண்ணனோட தங்கச்சி மகன் வந்து எனக்கு சாப்பாடு கொடுத்து, அப்படி தான் நான் இருந்தேன். வீட்டில் ஆளே இல்லாமல் ஆண்டவரோடு தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்படி நெருங்கினேன் நான் கொஞ்ச நாள் இருக்கு. இப்போ வேற நான் ஆண்டவரோட ரொம்ப நெருங்கிக்கிட்டே தான் இருக்கேன். அதுக்கப்புறம் பரிபூர்ணமான ஒரு சுகத்துக்குள்ள ஆண்டவர்களை கொண்டு வந்து ஆண்டவர் என்னை நல்ல ஒரு நடமாட்டம். 2 மாதம் கழிஞ்ச உடனே நான் சர்ச்சுக்கு வந்துட்டேன், 5 மாதம் ஆனாலும் வர முடியாது அப்படிங்கிற ஒன்று இருந்தேன். ஆனால் உங்கள் ஜெபத்தில் இனி ஆண்டவர் வந்து சர்ச்சைக்கு வந்து ஸ்டெப் ஏறி யாரும் என்னை பிடிக்க வேண்டாம்னு 2 மாதத்தில் என்னை மேலே வந்துட்டேன். ஹல்லேலூயா. பிரிய தேவமக்களே, அங்கே பிரார்த்திச்சு வந்த சேஷம் ஜீவிதத்தில் மாற்றங்களும் சரீரத்தில் மாற்றங்கள் சம்பவிக்குவானாய்ட் ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் 5 மாதத்தின் சேஷமே இனி வீண்டும் எந்தெங்கிலும் ஜோலி செய்யுவானோ அல்ல நடந்த ஸ்டெப் கேறுவானோக்கே உள்ள சாதிக்கத்துள்ள ஒன்று பண்ணெடுத்து 2 மாதத்தினுள்ளில் தான் ஒரு பரிபூர்ணமாக சௌக்கியத்திலேக்கு வருவான், தன்னைத்தான் நடந்த ஆருடையும் சகாயம் இல்லாத சர்ச்சிலேக்கு வருவானோக்கே கத்தாவ் சஹாயிச்சு ஒரு பரிபூர்ண சௌக்கியம். இப்போ நீங்கள் உங்கள் சரீரத்தில் பரிபூர்ணமான சரீரம் நல்ல ஒரு பலத்தை கொடுத்துருக்காரு, எனக்கு நடக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்துருக்காரு, ஆண்டவரை நேசிக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு தைரியம் நல்ல ஒரு பலத்தை கொடுத்துருக்காரு. இப்போ எனக்கு வேலை செய்யறதுக்குலாம் நல்ல தைரியம் இருக்குது. வெயிட்டெல்லாம் எனக்கு முதல் தூக்க முடியாது, குனிய முடியாது, கை மேலே தூக்க முடியாது. சர்ச்சிட்ட வந்து பாஸ்டர் ப்ரேயர் பண்ணும்போது கை தூக்கும்போது கை தூக்கினேன், நல்லா கை தூக்கிட்டேன். இப்போ எனக்கு அதெல்லாம் நல்ல ஆரோக்கியமாக தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பரிபூர்ண ஆரோக்கியவதியாய்ட்டு அக்கே கர்த்தாவ் சௌக்கியமாக்கி. ഈ യേശു നിങ്ങളുടെ ജീവിതത്തിലകത്തും നിങ്ങളുടെ ഏത് ബലഹീനതയും നിങ്ങളെയും സൗഖ്യമാക്കും. നിങ്ങളുടെ ജീവിതത്തിലും അത്ഭുതങ്ങളും അടയാളങ്ങളും ചെയ്യുവാൻ ഈ യേശു ശക്തനാണ്. എന്റെ സാക്ഷ്യത്തെ കേൾക്കുന്ന ഒവ്വർ നബർക്കിട്ടേ നിങ്ങൾ എന്നെ ചൊല്ല വരുമ്പറീങ്ക. நான் என்ன சொல்லுவேன்னா, ஆண்டவரை தெரியாதவங்க எல்லாரும் இன்னும் தெரிஞ்சுக்கிறணும். நான் அவ்வளோ ஒரு சுகத்தில் நான் ஆயிட்டேன், எனக்கு நல்ல ஒரு பெலத்தில் என்னை ஆரோக்கியமாக வச்சுருக்காரு ஆண்டவர். அதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுதேன். அதே போல் இருக்கிற தெரியாத மக்கள்லாம் இன்னும் தெரியட்டும். நான் என்ன மாதிரியே எல்லா மக்களும் தெரிஞ்சு இவங்களை சுகமாக்குனது போல் எங்களையும் சுகமில்லாதவர்களும் சுகமாக்குவார் என்று தெரிஞ்சு வரணும். ஆமே அக்கா பறந்தது தான். ഇതുപോലെ യേശുവിനെ അറിയാത്ത ഒത്തിരി പേര്, യേശു സൗഖ്യദായകനാണ്, യേശുവിനെ വിടുവിക്കാൻ കഴിയും എന്നറിയാത്ത ഒത്തിരി ജനങ്ങൾ, ഇവർ നിശ്ചയമായും യേശു ക്രിസ്തുവിനെ അറിയണം, യേശു ക്രിസ്തുവിൻ്റെ വിടുതൽ അവരുടെ ജീവിതത്തിലും അനുഭവിക്കണമെന്ന്. പ്രിയ ദൈവമക്കളെ, നിങ്ങൾ എത്ര പേർ ഈ യേശു ക്രിസ്തുവിന് നിങ്ങളുടെ ജീവിതത്തിലും അത്ഭുതം ചെയ്യാൻ കഴിയുമെന്ന് വിശ്വസിക്കുന്നു? ഈ സാക്ഷ്യത്തിലൂടെ നിങ്ങളുടെ ജീവിതത്തിൽ യേശു അത്ഭുതം ചെയ്യുവാൻ നിങ്ങൾ ഇത്ര മാത്രം ചെയ്താൽ മതി. യേശു ക്രിസ്തുവിൽ വിശ്വസിക്കുക, നിശ്ചയമായും നിങ്ങൾ മറ്റൊരു സാക്ഷിയായിട്ട് മാറും. ഗോഡ് ബ്ലെസ് യു.